நேம் ஜாஸ்மின். நான் சுபாஷ் சார் கிளாஸ் அட்டன் பண்ணுறேன். எக்ஸாமில் 3rd அட்டெம்ப்டில் தான் எனக்கு கிடச்சிச்சு. ஃபஸ்ட்டு 2nd அட்டம் வரைக்கும் எழுதினேன். அப்போ எல்லாம் நான் கிளாஸ் அட்டன் பண்ணலை. 3rd அட்டெம்ப்டுக்கு முன்னாடி தான் நான் சார்கிட்ட என்னோடய ஃப்ரெண்டு மூலயமா தெரிஞ்சிச்சு. சார்கிட்ட நான் அட்டன் பண்ணேன் கிளாஸு. நான் மிஸ் பண்ண மாட்டேன். ஒரு கிளாஸ்னால் ஒரு சிஸ்டம்னால் அதை 2 முறை வரைக்கும் நான் சாரே கிளாஸ் அட்டன் பண்ணுவேன். அதே மாதிரி கொஸ்டின் டிஸ்கஷனும் அதே மாதிரி நான் மொத்தம் 5 டைம்ஸ் கிட்ட அட்டன் பண்ணியிருப்பேன். எனக்கு எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எக்ஸாமுக்கு. எக்ஸாம் ரொம்ப டஃப்பாக வந்துச்சு. ஏன்னா எல்லாமே எனக்கு மேனேஜ்மெண்ட்டு, ரிசர்ச்சு, கம்யூனிட்டி இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே கேட்டிருந்தாங்க. ஆனால் சார் கொடுத்த இண்டிவிஜுவல் கிளாஸில் கொடுத்த டிப்ஸ் தான் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுதான் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் நிஜமாக சொல்லுவேன், என்னோடய எக்ஸாம் சென்டரில் எனக்கு கொஸ்டின் நிறைய எண்ணத்துக்கு எனக்கு ஆன்சரே தெரியல. ஆனால் சார் கொடுத்த ட்ரிப்ஸை வச்சு தான் நான் எல்லாமே டிக் பண்ணேன். காட்க்கு மேலேயும் பாரத்தை போட்டுட்டு நான் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நான் டிக் பண்ணேன். ஆனால் அந்த கொஸ்டின் எல்லாம் எனக்கு கரெக்டாக இருந்திருக்கு. அதனால் நீங்கள் எல்லாருமே நல்லா படிங்க, இண்டிவிஜுவல் கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள், சாரே கிளாஸ் எதுவுமே மிஸ் பண்ணாதுங்க. அட்லீஸ்ட் ட்வைஸாவது நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். கொஸ்டின் டிஸ்கஷன் கிளாஸையும் ஒரு 5 டைம்ஸாவது அட்டன் பண்ணுங்கள். எல்லாமே பாசிட்டிவாக நினச்சி எக்ஸாம் சென்டருக்குள்ளே போயிட்டு எழுதுங்க. எப்போவுமே எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி சாருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். அது நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு மாதிரி சார் நமக்கு நல்ல கோச் பண்ணுவார். ஓகேவா?